ஸ்டூடெண்ட்ஸ், வெல்கம் டு மாஸ்டர் யூடியூப் சேனல். நம்ம சேனலில் இப்போது காட்டனி எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் ரிவ்யூஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் கரூர் டிஸ்ட்ரிக்டில் நடந்த 12th ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸ் காட்டனி எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு செக்ஷன் வந்து 1 mark செக்ஷன். அதில் சூஸ் த கரெக்ட் ஆன்சர் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, 2 wires ஆஃப் ஏ அண்ட் பி வித் சர்க்குலர் கிராஸ் செக்ஷன் மேட் அப் ஆஃப் தி சேம் மெட்டீரியல் வித் ஈக்குவல் லென்த். Suppose RA equal to 3RB, then what is the ratio of the radius of wire A to that of B? So, இதோட answer பார்த்தீங்கன்னா, option C. Next, question number 2. The force experienced by a particle having mass M and charge Q accelerated through a potential difference V when it is kept under perpendicular magnetic field B vector is? இதோட answer பார்த்தீங்கன்னா, option A. Question number 3. A step-down transformer reduces the supply voltage from 220 volt to 11 volt and increase the current from 6 ampere to 100 ampere. Then its efficiency is? So, இதோட answer பார்த்தீங்கன்னா, option B. Next question. For light incident from air onto a slab of refractive index 2, maximum possible angle of refraction is? இதோட answer பார்த்தீங்கன்னா, option A. Next, which of the following is an electromagnetic wave? இதோட answer பார்த்தீங்கன்னா, option C. Next, which charge configuration produces a uniform electric field? So, இதோட answer பார்த்தீங்கன்னா, option B. Next, a parallel plate capacitor stores a charge Q at a voltage V. Suppose the area of the parallel plate capacitor and the distance between the plates are each doubled, then which is the quantity that will change? இதோட answer பார்த்தீங்கன்னா, option D. Next, a wire connected to a power supply of 230 volt has power dissipation P1. Suppose the wire is cut into 2 equal pieces and connected parallel to the same power supply. In this case, power is dissipation is P2. Then the ratio P2 by P1 is? இதோட answer பார்த்தீங்கன்னா, option D. Next, question number 9. Stars twinkle due to? இதோட answer, option D. Next, a non-conducting charged ring of charge Q, mass M and radius R is rotated with constant angular speed omega. Find the ratio of its angular momentum with magnetic moment is? So, இதோட answer பார்த்தீங்கன்னா, option C. Next, question number 11. In an electromagnetic wave in free space, the RMS value of the electric field is 3 voltmeter. The peak value of the magnetic field is? இதோட answer, option A. Next, the flux linked with a coil at any instant t is given by phi b equal to 10 t square plus 130 t minus 250. The induced EMF at t equal to 3 second is? இதோட answer பார்த்தீங்கன்னா, option A. Next question பார்த்தீங்கன்னா, the resistance of a wire of 1 meter length and 0.034 mm² area cross section having a specific resistance of 1.7 into 10 power minus 8 ohm meter is? இதோட answer பார்த்தீங்கன்னா, option A. Next question, 2 straight parallel current carrying conductors separated by certain distance carrying equal current experience a force of 16 newton. If the distance between them is doubled and the current in each conductor is half, then the force between them will be? இதோட answer, option C. Next question பார்த்தீங்கன்னா, an aeroplane having a wingspan of 35 meter flies at a speed of 100 meter per second if the vertical components of its magnetic field is 4 into 10 power minus 4 tesla, then the induced EMF across the wingspan is? இதோட answer பார்த்தீங்கன்னா, option D. Next, 2 mark section. So, அதில் இதெல்லாம் question கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். So, first thing கேட்டிருக்காங்க, law of refraction, Arsnell's law கேட்டிருக்காங்க. Next, displacement current கேட்டிருக்காங்க. Next, how will you define Q factor? Next, ampere circuit law கேட்டிருக்காங்க. Next, vector form of Coulomb's law கேட்டிருக்காங்க. Next, what is an inductor? அண்ட் அதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம், அதோட எக்ஸாம்பிள்ஸும் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் நம்பர் 23ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு மீட்டர் பிரிட்ஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அன்னோன் ரெசிஸ்டன்ஸை வந்து ஃபைண்ட் பண்ண கேட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் 24 வந்து கம்பல்சரி க்வெஸ்சன் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து டூ லென்ஸஸும் வந்து காண்டாக்ட்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு லென்ஸோட ஃபோக்கல் லென்ஸ் வந்து -70 சென்டிமீட்டர். ஸோ F1 வேல்யூ -70 சென்டிமீட்டர். நெக்ஸ்ட்டு செகண்ட் லென்ஸோட ஃபோக்கல் லென்ஸ் கொடுத்துருக்காங்க 150 சென்டிமீட்டர். ஸோ F2 ஈக்குவல் டு 150 சென்டிமீட்டர். ஸோ என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த ரெண்டு லென்ஸையும் கம்பைன் பண்ணி வச்சுருக்கும் போது அதோட ஃபோக்கல் லென்ஸ் என்னென்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணிப்போம்னா, 1/F ஈக்குவல் டு 1/F1 + 1/F2. ஸோ இந்த ஃபார்முலாவில் F1 and F2 வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணிட்டு எல்சிஎம் எடுக்கும்போது நமக்கு ஃபைனலாக ஃபோக்கல் லென்ஸ் என்னென்னு கிடைச்சிடும். ஸோ F ஈக்குவல் டு ஃபைனலாக என்ன ஆன்சர் கிடைக்கும்னா, -131.25 சென்டிமீட்டர். ஸோ இதுதான் ஃபோக்கல் லென்த் ஆஃப் த காம்பினேஷன் ஆஃப் லென்ஸ். ஸோ இதுதான் லென்ஸ் காம்பினேஷனில் இருக்கும்போது அதோட ஃபோக்கல் லென்த். அதுக்கப்புறமா இதில் என்ன கேட்டிருக்காங்க, வாட் இஸ் த பவர் ஆஃப் த காம்பினேஷன். ஸோ பவர் வேல்யூவும் கேட்டிருக்காங்க. ஸோ பவர் ஈக்குவல் டு 1/F. ஸோ F வேல்யூ நம்ம ஆல்ரெடி ஃபைன் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ 1 - 131.25. ஸோ இதோட ஆன்சர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, -0.76 டயாப்டர். நெக்ஸ்ட் 3 மார்க் செக்ஷன். ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, கால்வனோமீட்டராக வோல்ட் மீட்டராக கன்வெர்ட் பண்ண கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸோட ப்ராப்பர்ட்டிஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் க்வெஸ்சன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எலக்ட்ரிக் ஃபீல்டு டியூ டு ஏ சார்ஜ்டு இன்ஃபினைட் பிளேன் ஷீட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் க்வெஸ்சன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு வோல்ட் மீட்டரை யூஸ் பண்ணி இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸ் டிட்டர்மைன் பண்ண கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா டிரான்ஸ்ஃபார்மரோட வேரியஸ் லாசஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா எலக்ட்ரோஸ்டேட்டிக் பொட்டன்ஷியல் டியூ டு ஏ பாயிண்ட் சார்ஜ் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் 32 ஒரு ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா க்வெஸ்சன் நம்பர் 33 தான் இதில் கம்பல்சரி க்வெஸ்சன். ஸோ இந்த கம்பல்சரி க்வெஸ்சனை அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு அல்டர்னேட்டிங் கரண்டோட இக்குவேஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருந்து நாம பீக் வேல்யூ, ஃப்ரீக்வன்சி, டைம் பீரியட், நெக்ஸ்ட் இன்ஸ்டன்டேனியஸ் வேல்யூ அட் டி ஈக்குவல் டு 2 மில்லி செகண்ட், ஸோ இதுவளவும் ஃபைன் பண்ண கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு 1/1 பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இன்ஸ்டன்டேனியஸ் வேல்யூ ஆஃப் அல்டர்னேட்டிங் கரண்டோட ஃபார்முலா என்னதுன்னா, I = Im sin ωt. ஸோ இந்த இக்குவேஷனை நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இக்குவேஷன் கூட நம்ம இக்குவேட் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ பீக் வேல்யூ கேட்டிருக்காங்க. பீக் வேல்யூங்கிறது என்னது, இந்த Im தான். ஸோ Im = 77 ஆம்பியர். ஸோ கரண்டோட யூனிட் என்னது, ஆம்பியர். நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க, ஃப்ரீக்வன்சி ஃபைண்ட் பண்ண கேட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரீக்வன்சியோட ஃபார்முலா F = ω/2π. ஸோ ஒமேகா வேல்யூ இதில் என்னது, 314. ஸோ அந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம சால்வ் பண்ணும்போது என்ன ஆன்சர் கிடைக்கும்னா, 50 ஹெர்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ டைம் பீரியடோட ஃபார்முலா என்னது, T = 1/F. ஸோ 1/50 = 0.02 செகண்ட். நெக்ஸ்ட் ஃபைனலாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, இன்ஸ்டன்டேனியஸ் வேல்யூ அட் T = 2 மீட்டர் செகண்ட். ஸோ நமக்கு கிவன் கொடுத்துருக்கக்கூடிய இக்குவேஷனில் நம்ம டீயோட வேல்யூ என்னென்னு சப்ஸ்டியூட் பண்ணால் போதும், 2 சப்ஸ்டியூட் பண்ணால் போதும். ஸோ நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இன்ஸ்டன்டேனியஸ் வேல்யூ அட் T = 2 மில்லி செகண்ட். ஸோ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த இக்குவேஷனில் டீயோட வேல்யூ நம்ம 2 செகண்ட் சப்ஸ்டியூட் பண்ணால் போதும். ஸோ இங்கே நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, 2 மில்லி செகண்ட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ I = 77 sin 314 × 2 milli second. ஸோ மில்லி செகண்டை நம்ம செகண்டில் கன்வெர்ட் பண்ணணும். ஸோ 2 × 10⁻³. ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா, 45.26 ஆம்பியர். நெக்ஸ்ட் 5 மார்க் செக்ஷன். ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்க, M12 = M21, அதாவது மியூச்சுவல் இண்டக்டன்ஸ் பிட்வீன் பேர் ஆஃப் காயில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டெரிவேஷனை டெரைவ் பண்ணி எழுதிக்கணும். நெக்ஸ்ட்டு டெரைவ் த எக்ஸ்பிரஷன் ஃபார் ஃபேஸ் ஆங்கிள் பிட்வீன் த அப்ளைடு வோல்டேஜ் அண்ட் கரண்ட் இன் சீரீஸ் RLC சர்க்கியூட். ஸோ RLC சர்க்கியூட் க்வெஸ்சன் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு க்வெஸ்சன் நம்பர் 35 என்ன கேட்டிருக்காங்கன்னா, மிரர் இக்குவேஷன் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அது கூடவே இக்குவேஷன் ஃபார் லேட்ரல் மேக்னிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் அதுக்கு ஆர்சாய்ஸாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பெக்ட்ரோமீட்டர் வந்து கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் க்வெஸ்சன் நம்பர் 36 என்ன கேட்டிருக்காங்கன்னா, பொட்டென்ஷியல் எனர்ஜி டியூ டு கலெக்ஷன் ஆஃப் 3 பாயிண்ட் சார்ஜஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அதுக்கு ஆர்சாய்ஸாக
ஆண்டிகிராஃப் ஜென்ரேட்டர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் நம்பர் 37 என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஈக்குவல் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் சீரிஸ் அண்ட் பேரல் ரெசிஸ்டர் நெட்ஒர்க் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆர்டிங்ஸா சைக்ளோட்ரான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 38 என்ன கேட்டிருக்காங்கன்னா, டைப்ஸ் ஆஃப் எமிஷன் ஸ்பெக்ட்ரம் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆர் சாய்ஸா மேக்னெட்டிக் இண்டக்ஷன் அட் பாயிண்ட் ஆன் இக்விட்டோரியல் லைன் ஆஃப் எ பார் மேக்னெட் கேட்டிருக்காங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுதான் கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல நடந்த 12th ஸ்டாண்டர்ட் பிசிக்ஸ் குவார்ட்டர்லி எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் ரிவ்யூ. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பரோட ரிவ்யூ உங்களுக்கு வேணும்னா, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நடந்த கொஸ்டின் பேப்பரை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு சென்ட் பண்ணி கொடுங்க. எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், எக்ஸாம் நல்லா அட்டன் பண்ணுங்கள். ஆல் தி பெஸ்ட் ஃபார் யுவர் எக்ஸாமினேஷன். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.